வெல்கம்ஸ் டு மாருதிஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெல்லாம் ஏற்ற மாதிரியான சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்காக சிக்கனை எடுத்துட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான பொருட்கள்னு பார்த்தோம்னா வெங்காயம், தக்காளி, வாசனைக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா, மல்லித்தூள், ஜீரகம், சோம்பு, வறுத்து அரைச்ச பவுடரு, கொஞ்சமாக பெப்பர் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தாளிக்கிறதுக்கு ஸ்பைசஸ், மஞ்சத்தூள். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 துண்டு பட்டை, 1 ஸ்டார் பூ, கொஞ்சமாக கடல் பாசி, 3 ஏலக்காய், கொஞ்சமாக பிரியாணி இலை, 1 ஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிக்கோங்க. நான் இன்னைக்கு கிரேவிங்கிறனால கொஞ்சம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டும் கலந்து எடுத்திருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க 4 தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா தக்காளி மசிஞ்சு கரைஞ்சி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா கரைஞ்சி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. சிக்கன் சேர்த்ததும் 1 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலேயே சிக்கன் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி ஊற்ற வேணாம். ஏன்னா சிக்கன்ல இருந்து தண்ணி விட்டு வரும். அதனால அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும்னா சிக்கன் ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, மசாலா ஸ்மெல்லாம் போய் நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வருது. இந்த சமயத்தில் நம்ம எப்படி நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப திக்கு கிரேவியாக வேணும் அப்படின்னா 1 டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். இல்லை சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னா செமி கிரேவியாக வேணும்னா நம்ம எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதுக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு அரிசி கலந்த தண்ணி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கடைசியாக புதினா மல்லி இலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். குக்கரை மூடி 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இது பாருங்க, சிக்கனில் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை. சிக்கனில் இருக்க தண்ணியே இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் மசாலா பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துட்டோம், அதனால் மஞ்சள் பொடி தேவையில்லை. காரத்துக்காகவும் கலருக்காகவும் கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன், 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் சோம்பு, ஜீரகம், கசங்கசா 3ஐயும் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதை இதோட சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் பெப்பர் பொடி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா பொடியோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
நம்மளோட சிக்கன் கிரேவி எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம். விசில் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாக அப்படியே மேலே வந்திருக்கு. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், நமக்கு வந்து கிரேவி செமி கிரேவி பதத்துக்கு கொஞ்சம் ரெடியாக இருக்குது. இந்த கிரேவி வந்துட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே, முக்கியமாக சாதத்துக்கு வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு மாருதிஸ் கிச்சன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். Joy to the world, the Lord is come. Let earth receive her King. Let every heart prepare him room. And heaven and nature sing, and heaven and nature sing, and heaven and nature sing.